இந்த வேலைகள் எல்லாமே முடிச்ச உடனே அடுத்து நம்ம கடைக்கு வந்தது இதோட இண்டக்ஷன் ஸ்டவ் தான். இது பிஜிஎன் மாடலோட இண்டக்ஷன் ஸ்டவ். நம்ம கடைக்கு இண்டக்ஷன் ஸ்டவ் தான் ரொம்பவே அதிகமாக வரும். மிச்ச விஷயங்கள்லாம் அரசல் பரசலாக தான் வரும். இண்டக்ஷன் ஸ்டவ்ன்றது ரெகுலராக வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா எங்கள் ஊரில் அதாவது காஞ்சிபுரம்ல முதல்ல இண்டக்ஷன் ஸ்டவ் சர்வீஸ் பண்ண ஆரம்பிச்சது நம்ம கடை தான். அதனால் மக்களுக்கு நம்ம கடை இண்டக்ஷன் ஸ்டவ் ரெடி பண்ணுறதா தான் தெரியும். அதனால் நிறைய பேர் இண்டக்ஷன் ஸ்டவ் எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ இந்த இண்டக்ஷன் ஸ்டவ் ஃபுல் டெட் கண்டிஷனில் இருந்துச்சு. அதாவது ஆனே ஆகலை, ஃபுல்லாக டெட்டில் இருந்துச்சு. சரின்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கும்போது உள்ளே இருந்த ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. அதாவது ஐஜிபிடி ஒயர்னு சொல்லி எல்லா பவர் சப்ளையில் இருக்க விஷயமே நல்லா தான் இருந்துச்சு. பட் ஆனால் இண்டக்ஷன் ஸ்டவ்வை ஆன் பண்ண வைக்கிறதுக்கான 5 வோல்டேஜ் அப்படின்ற வோல்டேஜ் வரவே இல்லை. எங்கேயோ ஒரு இடத்துல லேக் ஆகி அங்கேயே நின்றுட்டே தான் இருந்துச்சு. சரின்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கும்போது ஒரு கெப்பாசிட்டர்லேருந்து அதுக்கப்புறமா இல்லை வோல்டேஜ் வரவே இல்லை. அங்கேருந்து ஒரு படியாக செக் பண்ணிகிட்டே வந்தோம். ஒரு இடத்துல வோல்டேஜ் லேக் ஆக ஆரம்பிச்சது. அங்கே இருந்த காம்போனன்ட்ஸ் எல்லாத்தையுமே மாற்றுற மாதிரி ஆயிடுச்சு. மாற்றிட்டும் ஆன் பண்ணி பார்த்தோம். இந்த வாட்டி ஆனே ஆகலை. சரி சொல்லி மறுபடியும் எல்லாத்தையும் செக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ செக் பண்ணி பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு உள்ளே இருந்த ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஓப்பன் ஆகிட்டு இருந்துச்சு. அந்த ரெசிஸ்டன்ஸை மாற்றின உடனே இண்டக்ஷனுக்கான எல்லா வோல்டேஜஸுமே வர ஆரம்பிச்சிருச்சு. இண்டக்ஷன் ஸ்டவ் நம்ம கடைக்கு ரெகுலராக வருது அப்படின்றதுனால நம்ம பிரச்சனையை தேடி அடைய வேண்டாம். நம்ம பிரச்சனை நம்ம கைக்கு வந்த உடனே டக்குன்னு இதுதான் பிரச்சனை அப்படின்றத நம்மளால் சீக்கிரமாக ஃபைண்ட் அவுட் பண்ணிட முடியும். ஏன்னா இதில் ரொம்ப வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்றதுனால இதில் நம்ம தேடி அலைய வேண்டிய தேவையில்லை. இந்த இண்டக்ஷனுமே அப்படி தான் இருந்துச்சு. நம்ம உடனே அந்த 5 வோல்டேஜை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த வாட்டி இண்டக்ஷன் ஆன் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஆன் பண்ணி பார்த்தா இண்டக்ஷன் பக்காவாக ஆனாச்சு. ஹீட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கும்போது ஹீட்டுமே நல்லா ஆயிடுச்சு. எந்த ஒரு ப்ராப்ளமே இல்லை. ஸோ கஸ்டமருமே நிற்க வச்சு அப்போயே அந்த இண்டக்ஷனை அவங்க கண்ணு எதுக்கே கொடுத்து அமிச்சாச்சு. கஸ்டமருமே ஹாப்பியாக அந்த இண்டக்ஷனை உடனே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ இந்த வேலையை முடித்த உடனே அடுத்து ஒரு டிஜிட்டல் வால் கிளாக் வந்துருந்துச்சு. அதாவது எலக்ட்ரானிக் வால் கிளாக் வந்துருந்துச்சு. இந்த வால் கிளாக் பிரச்சனை என்ன அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் தான் ஓடும். திடீர்னு பார்த்தா ஆஃப் ஆகிடும். மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு அது ஆன் ஆகும். அதுவும் திடீர்னு ஆஃப் ஆகிடும். இதுதான் கம்ப்ளைண்ட்டாக சொல்லியிருந்தாங்க. நானும் செக் பண்ணி பார்க்கும்போது பவர் லைட்டாக ஒரு ஃப்ளக்சுவேஷன் பிளிங்கிங் இருந்துகிட்டே இருந்துச்சு. சரின்னு சொல்லி பின்னாடி இருக்க ஸ்க்ரூ எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி இது கண்ணாடி பொருள், அதாவது ரொம்ப ரொம்ப ஷார்ப்பான கண்ணாடி, நம்மளோட இண்டக்ஷன் ஸ்டவ் மாதிரி இருக்காது. போர்டை கழட்டி செக் பண்ணி பார்க்கும்போது அது எந்த ஸ்டோரேஜ் டிவைஸ் அதாவது கெப்பாசிட்டர்ஸ் எல்லாமே வெடிச்சு போயிருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 2 கெப்பாசிட்டர் வெடிச்சிருந்துச்சு. ஒன்று வெடிக்கிற ஸ்டேஜில் இருந்துச்சு. ஸோ அதுதான் மெயின் கம்ப்ளைண்ட்டு. இதுக்கான ஃபால்ட்டாகவே இருந்ததுனால அந்த கெப்பாசிட்டர்ஸ் எல்லாத்தையுமே ஒன்று சேஞ்ச் பண்ணாச்சு. சேஞ்ச் பண்ணிவிட்டு அதோட வேல்யூவேஷன் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு இப்போது அதை ஆன் பண்ணி வோல்டேஜஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிட்டோம். செக் பண்ணி பார்க்கும்போது அதோட வோல்டேஜஸ் எல்லாமே பக்காவாக இருந்துச்சு. எந்த ஒரு ஃபால்ட்டுமே இல்லாத மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ கஸ்டமர் சொன்ன இன்னொரு கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னா, திறந்துட்டீங்க, அதில் இருக்க 4 சுவிட்சஸையும் மாற்றி கொடுத்துருங்க, எல்லாம் டைமிங் மாற்ற முடியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லி கஸ்டமருக்காக அந்த 4 சுவிட்சஸையுமே மாற்றி கொடுத்துட்டு கஸ்டமர் கேட்ட மாதிரியே அதில் இருந்த டைமர்ஸ் எல்லாமே வச்சும் கொடுத்தாச்சு. கஸ்டமர் ஏன்னா அதில் டைமிங் மாற்ற முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்திருக்காங்க. இப்போ அந்த ப்ராப்ளம் இல்லாமல் அவங்களுக்கு